ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வந்திருக்க இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜாரி ஃபால்ஸ். என்னங்க ஃபால்ஸ்னால் பயங்கரமாக இருக்கும். இங்கே ஏதோ படிக்கட்டுலாம் போட்டு கட்டி அதில் தண்ணியை வச்சுருக்காங்க. கைஸ் எங்களை ஏமாற்றிட்டாங்க கைஸ். இதுதான் ஃபால்ஸுன்னு சொல்லி ஆக்சுவலி ஜாரி ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் சொன்னாங்க. சரி நாங்களும் ஓகே இவ்வளோ தான் ஃபால்ஸ் போல் இருக்குது. ஸ்டெப்ஸில் தண்ணி ஊற்றிட்டுருக்கு. ஒரு சைட் பார்த்தா மேலே ஊற்றுது. இங்கேருந்து அங்கங்கே நிற்கிறாங்க. என்னடா இது ஃபால்ஸ் மாதிரியே இல்லையே, நம்ம ஊர் ஃபால்ஸ்லாம் வேறு லெவலில் இருக்குமே அப்படின்னு நினச்சோம். அண்ட் டு அவர் சர்ப்ரைஸ் வெயிட் பண்ணி பாருங்கள். இதனால ஒரு பள்ளத்தாக்கு வேறங்க, இந்த மஞ்சு புயல் பாய்ஸ் விழுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அப்பா சேஃபாக லேண்ட் ஆகிட்டோம். ஸோ ஒரு சைடு ஏறி இறங்கியாச்சு. சரி வந்ததுக்கு அடுத்த சைடும் பார்த்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைடு ஸ்டெப்ஸ் வரையாக மேலே ஏறலாம் அப்படின்ட்டு. பிகாஸ் இங்கேருந்து ட்ரை பண்ணோம், பட் இங்கே நடுவில் தண்ணி இருக்குது, அதை தாண்டி மேலே போகணும். ஸோ வேண்டாம்னு சொல்லிவிட்டு இறங்கிட்டு அகைன் அதர் சைட் போனோம். ஸோ அதர் சைட் போயிட்டு மேலே வந்து கொஞ்சம் பிளேசஸ் இருக்குது, கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் மேலே போயிட்டுருக்கோம். தண்ணி இங்க ஒலையா இருக்குமோ? Hey guys, just say hi. Let's look at this. அண்ட் அங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இடம் வந்துச்சு. ஸோ இங்கே வந்து எல்லாருமே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் விச்சு அண்ட் லொக்கி ஹேட் வெரி கிரேட் டைம். ஸோ 2 பேருக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பட் நமக்கு உள்ளே போக இன்ட்ரெஸ்ட்டில், ஸோ வீடியோ ஷூட் பண்ணிவிட்டு அப்படின்னு நான் இங்கே ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ 2 பேரும் ஆல்மோஸ்ட் விளையாண்டுட்டு விச்சு வாஸ் லைக் இங்கே போகணும் அங்கே போகணும், அங்கே தான் போகலான்னு சொல்லிட்டு அவர் தூக்கிட்டு வந்துட்டார் ஒரு வழியாக. ஸோ வெளியே வரவே விருப்பம் இல்லை சாருக்கு, தண்ணியிலே நிற்கணும். அண்ட் ஃபைனலி அவர் வெளியில் கூட்டிகிட்டு வந்துட்டார். அண்ட் அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது ஒரு சின்ன பேட்ச் ஆஃப் வாட்டர் இருந்துச்சு. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. திரும்ப அந்த இடத்த விட்டு சார் வரவே இல்லை. சரி இன்றைக்கி ஒரு நாள் ஆடுறதா ஆடுப்பாதாக இருந்தாலும் போயிட்டு பேராசிட்டமால் வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டோம். அண்ட் நிறைய என்ஜாய் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து த ஸ்பெஷல் பார்ட் ஆஃப் த டே என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ஸ் ரைட் தான். ஸோ சீரியஸ்லி ரொம்ப என்ஜாய் பண்ணான். இவன் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி லைக் ஊட்டியில் வந்து ஒரு வாட்டி இன்னும் கிட்டாக இருந்தான், 2.5 years 3 years கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போது ட்ரை பண்ணியிருந்தான். ஸோ அப்போது வந்து பின்னாடி ஒரு ஆள் உட்காந்துட்டு என்னை பிடிச்சிட்டு வந்தாங்க. பட் இப்போது பார்த்தீங்கன்னா சாரே வந்து தனியாக தான் போவேன் அப்படின்னு அடம் பிடிச்சி அவங்க அப்பாவை ஏறவே விடலை. ஸோ தனியாக போனாங்க. சீரியஸ்லி பயப்படல. ஸோ ஓகே பயம் வேண்டான்னு வச்சுக்கோங்க, பட் நல்லா ஹோல்ட் பண்ணிக்கிட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணான். பிகாஸ் இவன் ரொம்ப சுட்டின்றது இவனை பார்த்த எல்லாருக்குமே தெரியும்.
ஆக்சுவலி த ரியல் ஜாரி ஃபால்ஸ் எங்கே அப்படின்னா இப்போ நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கோம். ஆஃப் ரோட்டில் ஜீப்பில் போயிட்டுருக்கோம். பிகாஸ் நம்மளோட கார் எடுத்துகிட்டு உள்ளே போக முடியாது, அலோட் பண்ண மாட்டாங்க. ஸோ நம்ம வந்து வழியிலே ஒரு இடத்த பார்த்துட்டு அதுதான் ஜாரி ஃபால்ஸ் அப்படின்னு நினச்சிட்டோம். நிறைய பேர் கேட்டதுக்கு அதுதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம ஊருக்கு புதுசுன்றதால நம்மளுக்கு தெரியல. நம்ம காரை அங்கேயே பார்க் பண்ணிவிட்டு அங்கேயே டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எல்லாம் முடிச்சு கிழிச்சு ஏறி இறங்கி எல்லாம் பண்ணிவிட்டு ஓகே இதுதான் ஃபால்ஸ்ன்னு சொல்லிட்டு கிளம்புறப்போ தான் சொல்கிறாங்க இது ஆக்சுவலி ஃபால்ஸே கிடையாது, பட் இன்னும் கொஞ்சம் உள்ளே போனோம் அப்படின்ட்டு. ஸோ உள்ளே வந்தோம் அப்படின்னா அதுக்கப்புறமா கார் போகாதுன்னு சொல்லிட்டு வழியிலே வந்து காரை எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஜீப்பில் தான் போனோம். ரோடு தான் கரெக்டாக முரடாக கல்லுக்குள்ளே பயங்கர பாறையாக இருக்குங்க. அதில் வந்து நம்ம கார்லாம் சான்ஸே இல்லை. ஸோ அதுக்காக பக்கத்தில் பள்ளமாகவும் இருக்குது, இந்த சைடில் மலையாகவும் இருக்குது. ஸோ சேஃப்டியும் இம்பார்ட்டண்ட். ஸோ அதனால் நம்மளோட ஓன் வெஹிக்கிளில் கண்டிப்பாக போக முடியாது. ஸோ அவங்க இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து நம்மளை இறக்கி விட்டுருவாங்க. ஸோ இங்கேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு 1.5 கிலோமீட்டர்ஸ்க்கு உள்ளே நடந்து போகணும். அண்ட் வழியில் பார்த்தீங்க அப்படின்னா சைடில் ஃபுல்லாக வந்து காஃபி பிளான்ஸ் இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் இங்கேருந்து 1.5 கிலோமீட்டர்ஸ் நடந்து போகணும். சூப்பராக இருந்துச்சுங்க. ஒரு புது ஃபேமிலியும் எனக்கு ஃப்ரெண்ட்ஸாக கிடச்சாங்க. பிகாஸ் அது ஒரு ஜீப்புக்கு வந்து எவ்வளோ 800 ஓகே 1200 சம்திங் சொன்னாங்க. பட் நாங்கள் 2 பேர் அப்படின்றதால நிறைய நார்த் இந்தியன்ஸ் இருந்தாங்க. இவங்க தமிழ் ஃபேமிலி. சரி டக்குன்னு போயிட்டு நான் கேட்டுட்டேன், நீங்களும் 4 பேர் இருக்கீங்க, நாங்கள் 2 பேர் வந்துடுறோம், ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு வாக்கில் பார்த்தா அவங்களும் நம்ம ஊர் தானா, லைக் ஆவடியில் தான் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போது வந்து அங்கே கர்நாடகாவில் செட்டில் ஆகிருக்காங்க. ஸோ அவங்களோட போனோம். சூப்பராக இருந்துச்சுங்க. லைக் ஒரு ஸ்ட்ரேஞ்சர்ஸ் ஒரு ஃபேமிலி ஃபீல் கொடுத்தாங்க. ஸோ நிறைய ஷேர் பண்ணிவிட்டு நிறைய என்ஜாய் பண்ணிவிட்டு லைக் அந்த ஃபுல் டைம் அவங்களோட அங்கே இருந்துட்டு அண்ட் ரிட்டர்னும் அவங்களோடையே போனோம். ஸோ சீரியஸ்லி வெரி நைஸ்ங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபால்ஸில் தாறுமாறாக விளாண்டுட்டு இருந்தார். ட்ரெஸ்ஸிங்லாம் பார்த்தீங்களா எல்லாத்தையும் கைட்டு போட்டுட்டு ஒரே ஆட்டம். அங்கே வந்து பெரிய ஃபால்ஸ் கிட்ட அவங்க அப்பா ஆட்டம், இங்கே தண்ணிக்கிட்ட பையன் ஆட்டம். ஸோ நான் 2 பேரையும் ஆஸ் யூஷுவல் ஷூட் பண்ணிகிட்டே இருந்தேன். ஸோ சீரியஸ்லி சொல்கிறேங்க, இதுதான் நம்மளுக்கு ஒரு ஃபால்ஸ் எஃபெக்ட் வரும் இல்லையா. ஃப்ரெஷ்ஷாக ஒயிட்டாக தண்ணி ரொம்ப கிளியராக இருந்துச்சு. இங்கே பாருங்களேன், கீழே குட்டி குட்டி கல் வெளில நமக்கு தெரிகிற அளவுக்கு ரொம்ப கிளியராக இருந்தது. ஸோ இந்த இடத்துல வந்து ஆல்மோஸ்ட் எல்லாருமே செட்டில் ஆகிட்டாங்க, எல்லோரும் ஒரு இடத்துல. ஸோ நாங்கள் ஆள் கம்மியாக இருக்கிற இடத்துக்கு நானும் மிச்சம் போய்ட்டோம். ஸோ மிச்சம் ஆல்மோஸ்ட் இருக்கிற கல்லெல்லாம் வச்சு விளாண்டுட்டு ஜாலியாக அவனும் என்ஜாய் பண்ணான். அவனுக்கு தண்ணினாலே ரொம்ப பிடிக்கும். ஸோ லைக் தட் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ ஜாரி ஃபால்ஸ் அப்படின்றது அது கிடையாது. இன்னும் கொஞ்சம் உள்ளே ட்ராவல் பண்ணி வந்தீங்கன்னா அதுதாங்க ஜாரி ஃபால்ஸ். ஸோ நீங்களுமே ஃபஸ்ட் டைம் போகிறீங்க அப்படின்னா டெஃபினட்டாக அதை க்ராஸ் பண்ணி வந்துட்டு அதுக்கப்புறமா உள்ள இடத்துல தான் நம்மளுக்கு ஜாரி ஃபால்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஹேவ் ஃபன். அப்படியே சுத்தி எங்கடி ஆளக்கணும் இருக்கியா ஹாரிஸ் பண்ணி லிட்டில் ஜாம் எங்க விஷ்ணு தண்ணியே படம் பிடிக்கிற ஒரே ஆள் நீ தான்டா. இன்னும் 4 pieces தான். நீ சீக்கிரம் சாப்பிட தான் அடுத்த அவுட்டி. தாத்தா பாட்டிக்கு ஹாய் சொல்லு. ஹாய் பாட்டி சொல்லிடு. ஹாய் பாட்டி. ஹாய் பாட்டி. ஹாய் தாத்தா. ஹாய் தாத்தா. நல்லா பாத்தியா?
ஸோ கைஸ் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அண்ட் என்ஜாய் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ மட்டும் பார்த்துட்ருக்கீங்களா? அப்போ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ தட் நான் போடக்கூடிய எல்லா வீடியோவும் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். So stay tuned for next video guys, and until then it's bye from Passion Gardener Satya. So keep gardening and keep exploring. Tata, take care.